வியூவர்ஸ், I am Karthikeyan from AMC Nagar. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, ஜீரோ ஆயில்ல ஒரு பிரியாணி பண்ண முடியுமா? முடியும். அதைத்தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, ஆயில் இல்லாமல் பிரியாணி பண்ணால் அதே டேஸ்ட் வருமா? அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக வராது. அதை விட பெட்டர் டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? லெட் அஸ் ஸ்டார்ட். இப்போ இந்த எம்டி யூனிட்டை வந்து நான் வந்து இப்போ ப்ரீ ஹீட் பண்ண போகிறேன். ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக அது ஒரு எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்குறேன். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, ஹை ஃப்ளேமில் வைக்கிறோம். இங்கே பாருங்கள், ஜீரோ ஆயில் பிரியாணிக்காக எம்டி யூனிட். இப்போ டைம் செட் பண்ண போகிறோம். ப்ரீ ஹீட்டிங் பொசிஷன். திஸ் இஸ் ஆடியோ தம், ஏஎம்சி ஆடியோ தம், 1 click ஆடியோ தம். இங்கே பாருங்கள், ப்ரீ ஹீட்டிங் பொசிஷன் அழகாக செட் பண்ணிட்டோம். மொபைல் ஆப்லேயும் செட் பண்ணிக்கலாம், இதை மேனுவலாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது ஒரு 2 minutes ஆகும். 2 minutes வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இப்போ ப்ரீ ஹீட் ஆகிட்டுது. இந்த நீடில் மூவ் ஆகி இந்த இடத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. சவுண்டு கொடுத்து ஹீட் அதிகமாக இருக்குன்னா இந்த மைனஸை காட்டும். மைனஸை காட்டும் போது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஃப்ளேமை வந்து நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். இப்போ ப்ரீ ஹீட்டிங் முடிஞ்சாச்சு. ஆடியோ தம் வந்து நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ ஹீட் ஆகிருக்குங்கிறத உங்களுக்கு வந்து நான் வந்து காட்ட போகிறேன். சும்மா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் அல்லது 1 ஸ்பூன் தண்ணி வந்து இதில் வந்து நான் ஊற்றுறேன். அந்த தண்ணி பாருங்கள், தண்ணி ஊற்றினா அப்படி மெர்க்குரி மாதிரி நிற்கிது பாருங்கள். அதுதான் இந்த மெட்டீரியலோட எஃபெக்ட் வந்து அதுதான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அப்படி சுற்றி விட்டால் அப்படி ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இது தண்ணி மெர்க்குரி மாதிரி வருது. பிகாஸ் இட்ஸ் எ நான் போரஸ் அண்ட் நான் கொரோசிவ் மெட்டீரியல். அதனால தான் இதில் எதை பண்ணினாலும் உங்களுக்கு ஒட்டாது, அடி பிடிக்காது. குழம்பு பண்ணுற பாத்திரத்துலேயும் நீங்கள் வந்து பால் காய்ச்ச முடியுங்கிறதுக்கு உதாரணம் தான் இது. இப்போ நார்மலாக நமக்கு என்ன பண்ணுவோன்னா, எண்ணெயை ஊற்றி ஆனியனை வதக்கும். இங்கே மெத்தடை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டிடுறேன். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இருக்குது, அப்புறம் ஆனியன் இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, டொமேட்டோ இருக்குது, க்ரீன் சில்லிஸ் வந்து வச்சுருக்கிறேன். இது போக வேறு என்னென்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயிர் இருக்குது, புதினா, கொத்தமல்லி, லெமன் ஜூஸு, சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் ஒரு 1/2 kg சிக்கன் வந்து வச்சுருக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜீரோ ஆயிலில் பண்ணுறதுனால இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை போடுறோம். நல்லா வாஷ் பண்ண சிக்கன். இதில் பண்ணும்போது ஸ்மெல்லே இருக்காது. நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுங்கிற அவசியம் கூட இதில் வந்து கிடையாது. இங்கே பாருங்கள், அப்படி இவ்வளோ ஒரு ஹாட்டான யூனிட்டில் நீங்கள் ஒரு சிக்கனோ அல்லது மட்டனோ அள்ளி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? பாருங்க, அடி பிடிச்சிரும். ஆனால் இந்த ஏஎம்சி குக்கரில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. பாருங்கள், இட்ஸ் டூ ஹாட், ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஆனாலும் எண்ணெய் தண்ணி ரெண்டுமே இல்லாமல் இந்த சிக்கனை ஃபுல்லாக இதில் அள்ளி போட்டுருக்கு. இப்போ நான் மூடி வச்சாச்சு. நீடியில் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த நீடில் மூவ் ஆகி வருது. எங்கே பாருங்கள், இதில் டேர்னிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இதை டெக்னாலஜி வைஸ் பாருங்கள், அதுதான் இதில் ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டு. இந்த டேர்னிங் பாயிண்ட்டு இந்த இடத்துக்கு இந்த ரெட் கலர் நீடில் வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சிக்கனை வந்து நீங்கள் டேர்ன் பண்ணிக்கலாம். பாருங்க, எதுவுமே ஒட்டாமல் அழகாக வந்துடும் உங்களுக்கு. இதுதான் இதில் ஒரு ஹைலைட்டு. நீங்கள் அப்படி மூடி வச்ச உடனே ஒரு 2 minutesலேயே உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் வந்து குக்கான ஒரு ஃபீலிங் வந்து கிடச்சிடும். மற்ற பாத்திரங்களில் நீங்கள் வந்து ஒரு தண்ணியோ எண்ணெயோ இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சிக்கனோ மட்டனோ அள்ளி போட முடியாது. ஆனால் இங்கே எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். வேறு சிக்கன் எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் இதில் ஒரு ஹைலைட்டே வந்து அப்படியே அழகாக ஒட்டாமல் வரும். இதில் எதுவுமே ஒட்டாது, அடி பிடிக்காது. இதுதான் இதில் ஒரு ஹைலைட்டே. அந்த சிக்கனை ஃபுல்லாக அப்படியே நீங்கள் திருப்பி போடுறீங்க. மூடியை கீழே வச்சுக்கிறேன். இப்போ ஆனியன் போடுறேன்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நார்மல் பாத்திரங்களில் பண்ணுறதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து ஓரளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்திருக்கிறேன் நான். நார்மல் பாத்திரங்களில் நமக்கு முதல்ல வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருப்போம். இது எதுவுமே நம்ம பண்ணல, வித்தியாசமாக பண்ணுறோம். முதல்ல சிக்கனை போட்டுருவோம், எதுவுமே கீழே அடி பிடிக்காது. அதுதான் இதில் ஒரு ஹைலைட்டு. மற்ற பாத்திரங்களில் இது முடியாது, ப்ராக்டிக்கலாக முடியாது. எண்ணெயோ தண்ணியோ இல்லாமல் நீங்கள் ஒரு சிக்கனோ மட்டனோ அள்ளி போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அடிபிடிச்சிடும். இங்கே பாருங்கள், எங்கேயாவது அடிபிடிச்சிருக்கா பாருங்கள், எதுவுமே இல்லை. இதில் நமக்கு எண்ணெயும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா க்ரீன் சில்லிஸ், ஒரு 2 க்ரீன் சில்லிஸ் வந்து போட்டிருக்கிறேன். தென் டொமேட்டோ போடுறேன். தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏற்கனவே வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாத்தையும் போடுறேன். அடுத்தது இப்போ வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் ஒரு சில்லி பவுடர். இது காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன். இந்த எதுக்காகன்னா அந்த ஒரு கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து இதில் வந்து போடுறோம். கொஞ்சம் கரம் மசாலா. இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக போடக்கூடிய ஸ்பைசஸில் 50% அல்லது 1/3 போட்டால் போகிறோம். இதில் அந்த சேம் ஸ்பைசஸ் அதே காரம் கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் இதில் ஒரு ஹைலைட்டே, அதுதான். அப்போ ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து இவ்வளவு மசாலாஸு, இவ்வளவு எண்ணெய், இது எல்லாத்தையும் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும் பாருங்கள், இல்லையா? இப்போ என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் தயிர் போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் போட்டுக்கிட்டேன். தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறேன், புதினா எவ்வளோ போட்டாலும் உங்களுக்கு காணாமல் போயிடும். கொஞ்சம் கொத்தமல்லி, 2ஐயும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ சால்ட்டு, இந்த சிக்கனுக்காக மட்டும் நான் முதல்ல கொஞ்சம் சால்ட் போடுறேன். ரெண்டாவது ரைஸை போடும்போது நமக்கு வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா ரைஸ் வந்து ஒரு 2 டம்ளர் ரைஸ் வந்து நான் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே தண்ணி இல்லாமல் நீங்கள் எடுத்த அந்த ரைஸ் வந்து இதில் போடுங்க. இப்போ ரைஸ் போட்டு முடிச்சாச்சு. ரைஸ் வந்து நீங்கள் மினிமம் ஒரு 10 மினிட்ஸு, மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் சோக் பண்ணால் போதும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் அதுக்கு மேலே வேண்டாம். 30 மினிட்ஸுக்கு மேலே போகிறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுருங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்படி இங்கே பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு தண்ணி நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா 1க்கு 2, 1.5 அதெல்லாம் போடுவாங்க. நான் வந்து இதில் 2 டம்ளர் ரைஸ் வச்சேன். எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு நீங்களே பார்த்துக்குங்க. 1, 1க்கு 1 போதும். 1க்கு 1 தாராளம் போதும். அதுதான் இதில் ஒரு பெரிய விஷயமே. 1க்கு 1 தான் நான் போட்டிருக்கேன். அப்போ தான் இந்த பிரியாணி வந்து உதிரியாக கிடைக்கும். ஏன்னா இந்த சிக்கனில் இருந்து வர்ற தண்ணி இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கவுண்ட் பண்ணணும். தட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. மோரோவர் சப்போஸ் எவ்வளோ ரைஸ் போட்டிருக்கோன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலையே படாதீங்க. அந்த ரைஸும் சிக்கனும் மூழ்கி இருந்தால் போகிறோம். இப்போ சால்ட்டு, முதல்ல சிக்கனுக்காக மட்டும் நான் கொஞ்சம் சால்ட்டு போட்டேன். இப்போ இந்த 2 டம்ளர் ரைஸுக்காகவும் கொஞ்சம் வந்து இதில் வந்து நான் சால்ட்டு வந்து போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். சால்ட்டு போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா லெமன், கடைசியாக லெமன் வந்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து சீட்ஸ் இல்லாமல் பிழிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இதுதான் செக்யூ குயிக்னு பேர். அதாவது செக்யூரிட்டி ப்ளஸ் குயிக்னஸ். இதில் 4 சேஃப்டி வால்வ் இருக்கிறதுனால நம்ம பெண்களுக்கு ஹெல்த் மட்டும் இல்லை, இதில் வந்து சேஃப்டி இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதனால தான் செக்யூ குயிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செக்யூ குயிக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நார்மல் யூனிட்டை வந்து ரேப்பிட் குக்கிங் யூனிட்டாக கன்வெர்ட் பண்ணுறது தான் இதனுடைய வேலையை. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆக போகிறதுங்கிறது தான் இப்போ வந்து நமக்கு வந்து பார்க்க போகிறோம். செக்யூ குயிக்கை தூக்கி அப்படி நீங்கள் உள்ளே வைங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆஃப் பண்ணி லாக் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதில் நான் மேனுவலாகவே உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். மேனுவலாகவே டர்போ விண்டோவிலேருந்து 2 மினிட்ஸ் வந்து நான் வந்து டைம் செட் பண்ணிக்கிறேன். டர்போ விண்டோவிலேருந்து 2 மினிட்ஸ். இதில் சாஃப்ட்டு டர்போ அப்படி 2 விண்டோ வரும். இதை ஒரு 1 கிளிக்கு பண்ணிக்கலாம். நீங்கள் 1 கிளிக்கில் பண்ணியாச்சு. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்கோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அங்கே இருக்கிறது அப்படியே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த டர்போ 2 மினிட்ஸுங்கிறது நீங்கள் மொபைல் ஆப் மூலியமாகவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மொபைல் ஆப் மூலயமா டர்போ வந்து 2 மினிட்ஸுக்கு பதிலாட்டு நான் வந்து இப்போ 3 மினிட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். லெட் அஸ் வெயிட் ஃபார் ஃபியூ மோர் மினிட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த சவுண்டு வருது பாருங்கள் ஆடியோ தம்மில். இந்த சவுண்டை நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்த உடனே என்ன பண்ணுங்கள், ஒரு இந்த பட்டனை லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சவுண்டு வந்து ஆஃப் ஆகிடும். இன்னொன்று, இந்த சவுண்டு எதுக்குன்னா ஃப்ளேமை கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ நான் கம்ப்ளீட்டாக இப்போ சிம் பண்ணிட்டேன். இந்த ஃப்ளேமை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறம் we have to wait for another 2 minutes. எஸ், யுவர் குக்கிங் இஸ் டன். இங்கே பாருங்கள், இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த நீடில் கரெக்டாக ரெட் கலர் நீடில் டர்போ தாண்டி 2 மினிட்ஸில் இந்த இடத்துக்கு வருது. இப்போ ஆடியோ தம்மை ஆஃப் பண்ணிடலாம். ஆடியோ தம்மை ஆஃப் பண்ணுறதுக்கு இங்கே கூட நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். எஸ் அப்படின்ட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுன்னா யுவர் பிரியாணி இஸ் ரெடி. லெட் அஸ் வெயிட் ஃபார் 5 more minutes டு ஓப்பன் திஸ். இந்த ஒரு டெலிஷியஸ் பிரியாணி எப்படி இருக்குங்கிறத, 0 ஆயில் பிரியாணி, இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். எஸ், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சுது. இந்த பிரியாணி இப்போ எப்படி ரெடி ஆகிருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரு கிளிக் சவுண்டு கேட்கும். ஒருவேளை அந்த சவுண்டை நம்ம கவனிக்காமல் இருந்திருந்தால் இந்த எல்லோ பட்டனை அப்படி ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம், ஸ்டீம் இல்லை. ஸோ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், 1 கிளிக் ஓப்பன் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. இதில் பெரிய ஒரு ஹைலைட்டை பாருங்கள், நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்குது. மற்ற லிட்டாக இருந்தால் இந்நேரம் வந்து உங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னா அப்படியே ஸ்ப்ளாஷ் ஆகி தெரிச்சிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த தண்ணி தான் அதில் இருக்குது, அவ்வளோ கிளியராக இருக்குது. இந்த பிரியாணியை பாருங்கள், இதில் 0 ஆயிலில் பண்ணியிருக்கிறதுனால இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இறக்கும்போது நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷனல் தேவைன்னா 1 ஸ்பூன் வந்து நெய் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இறக்கும்போது நீங்கள் நெய் போட்டால் போகிறோம், வேறு எதுவுமே உங்களுக்கு வந்து தேவையில்லை. இப்போ இந்த பிரியாணி வந்து நான் உங்களுக்கு கிண்டி காட்டுறேன். பாட்டம் பாருங்கள், எங்கேயுமே அடி பிடிச்சிருக்காது, கிளியராக இருக்கும். இதுதான் 0 ஆயில் பிரியாணி. இப்போ இறக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் கொத்தமல்லி தழையை வந்து தூவிக்கலாம் மேலே. ஸோ யுவர் டெலிஷியஸ் 0 ஆயில் சிக்கன் பிரியாணி இஸ் ரெடி நவ். எஸ், இதே மாதிரி 0 ஆயில் பிரியாணி உங்களுடைய இடத்துலயே வந்து செஞ்சு காட்டணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். we will come and show you the delicious biryani. Thank you.